எடுக்கணும். வேக வந்து கிளம்ப நின்று வேகவா ஏன் ஜனவப்படுது இல்லாமல் படிக்க அப்படின்னு
மண் எடுப்பாங்க, இல்லை ஒரு மண் கிடக்கு, அப்படி 2 காலம் அடியும். ஒரு வழி வலிக்கப்பா, சரியா? இருந்து அப்படியே ஒரு வழி வலிக்க கீழே. தொண்ணொன்னா வரும். நீ பார்த்துடுங்க ஒரு வாட்டி. அதிகமாக தானே இருக்கு. எப்படின்னு ஒரு அடி மண்ணை அள்ளுவாங்கல்ல.
கல் இருக்கு, கல் டச் பண்ணாத, கல்லுக்கு மேலே போட்டு. வரேன்.